நான் இனிக்கும் நற்தமிழே, நான் வணங்கும் செந்தமிழே, என் மூச்சிருக்கும் வரை என் முதல் வணக்கம் உனக்குத்தான். முத்தமிழே முதல் வணக்கம். காணொளி கவியரங்கின் தலைவரும் தருமபுரி கவிஞர் மன்ற தலைவருமாகிய முத்தமிழ் பாவலர் ஐயா மலர்வண்ணன் அவர்களுக்கு அடுத்த வணக்கம். இக்காணொளி கவியரங்கில் கவிபாட வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களுக்கு அன்பான என் வணக்கம். இக்காணொளி கவியரங்கினை காணுகின்ற அனைவருக்கும் இனிதான என் வணக்கம். தருமபுரி கவிஞர் மன்றம் திங்கள்தோறும் நடத்துகின்ற இக்காணொளி கவியரங்கில் இன்று உயிரோட்டமான தலைப்பாக மழலை இன்பம் என்ற தலைப்பிலே கவிபாட தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியிலே இருந்து தமிழ் மகன் பா இளங்கோ ஆசிரியர் வந்துள்ளேன். இதோ கவிதைக்குள்ளே. மழலை இன்பம் கவிதை. மழலை மொழி கேட்டிடவே மனமெல்லாம் கெஞ்சும், மழலை சொல் கேட்டவுடன் மகிழ்ச்சிதானே மிஞ்சும். மழலை மொழி கேட்டிடவே மனமெல்லாம் கெஞ்சும், மழலை சொல் கேட்டவுடன் மகிழ்ச்சிதானே மிஞ்சும். தானீன்ற தம் குழந்தை பெற்றெடுத்த செல்வம், தந்திடுமே தரணியிலே ஈடில்லா பந்தம். தானீன்ற தம் குழந்தை பெற்றெடுத்த செல்வம், தந்திடுமே தரணியிலே ஈடில்லா பந்தம். வாழுகின்ற வாழ்க்கையிலே வந்துதித்த வசந்தம், வசந்தம் தந்த மகிழ்வினிலே வாழ்க்கையது இனிக்கும். வாழுகின்ற வாழ்க்கையிலே வந்துதித்த வசந்தம், வசந்தம் தந்த மகிழ்வினிலே வாழ்க்கையது இனிக்கும். வளருகின்ற மழலையது வாலிபத்தை விரட்டும், வாலிபமும் வளைந்தேதான் மழலையிடம் மயங்கும். வளருகின்ற மழலையது வாலிபத்தை விரட்டும், வாலிபமும் வளைந்தேதான் மழலையிடம் மயங்கும். மூத்தோர்க்கும் விரல் காட்டி வழி சொல்லும் மழலை, வழி தெரியா குழந்தை போல விழிமலரும் முதுமை. மூத்தோர்க்கும் விரல் காட்டி வழி சொல்லும் மழலை, வழி தெரியா குழந்தை போல விழிமலரும் முதுமை. மழலை தரும் சுகம் தாண்டி மண்ணிலேது மிச்சம், மழலை இன்பம் காண்பதுதான் மனித சுவையின் உச்சம். மழலை தரும் சுகம் தாண்டி மண்ணிலேது மிச்சம், மழலை தரும் சுகம்தானே மனிதச் சுவையின் உச்சம். தமிழ் மகன் பா இளங்கோ ஆசிரியர், பாப்பாரப்பட்டி, தருமபுரி மாவட்டம், நவம்பர் 2020. நன்றி, வணக்கம்.